காலிஃப்ளவர் முட்டை பொரியல் செய்வதற்கு தேவையானது ஒரு கப்பு நல்ல சுடுதண்ணியில் போட்டு அதோட சுத்தமாக அலசிட்டு சுடுதண்ணியில் போட்டு ரொம்ப வேக வைக்கக்கூடாது, ஓரளவுக்கு வேக வச்சுக்கணும். ஒரு முட்டை அதுக்கு தேவையான எடுத்துக்கணும். இந்த மசாலாக்களுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம், இஞ்சி பூண்டு 1 ஸ்பூன், 1 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள், 5-6 வரமிளகாய், வெங்காயம் பெரிய வெங்காயம் பல்லாரி, மிளகுத்தூள் சிறிதளவு. இப்போ தாளிக்க போகிறேன் பாருங்கள். இப்போ சோம்பு, வரமிளகாய், அஞ்சு மிளகா போட்டிருக்கேன் காரத்துக்கு. அப்புறம் வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் போட்டு வதக்கணும். போட்டுட்டு ஒரு முட்டையை உடைச்சி இதை வதக்கிக்கணும். வதக்கிட்டு காலிஃப்ளவரையும் போட்டு இது முட்டை கொஞ்சம் வெந்த பிறகு போடணும். அப்போ தான் இந்த முட்டை தெரியும், இல்லாட்டி திரியாக தெரியும். இப்போ காலிஃப்ளவரையும் போட்டுட்டு உப்பு போடணும். தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள், போட்டுட்டு கொஞ்சம் அடுப்பில் சிம்மில் வச்சு வதக்கணும். கொத்தமல்லி தலைகளை போட்டு இறக்கணும். இந்த காலிஃப்ளவர் முட்டை பொரியல் சூப்பராக இருக்கும். நம்ம வரமிளகா தான் போட்டிருக்கோம். இதோடைய டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டுறேன். எடுத்து வச்சுருக்கேன். இதோடைய முட்டையும் காலிஃப்ளவர் சேர்ந்து நம்ம இந்த மாதிரி பொரியல் செஞ்சால் நண்டு நம்ம சாப்பிட்றோம்ல, அதே டேஸ்ட்டு தான் இருக்கும். செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.